நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்துடுவேன் அப்படின்னு சார் வந்துட்டார். ஸோ இன்றைக்கி இவரோட அன்பாக்சிங் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், என் பேர் விஜய். வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது GoPro Hero9 Black பண்டலோட அன்பாக்சிங் பார்க்கலாமா? ஸோ ஆக்சுவலி இந்த GoPro Hero9 Black பண்டல் இதை நான் ஆர்டர் பண்ணி 1 year ஆச்சு. லாஸ்ட் செப்டம்பர் 2020 ஆர்டர் பண்ணேன். பட் இன்றைக்கி காலையில் தான் எனக்கு இது டெலிவரி வந்திருக்கு. ஸோ மேட்ரு என்னென்னா, ஆக்சுவலாக யூஎஸில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ யூஎஸ்லேருந்து நான் இந்தியா வரதுக்கு கிட்டத்தட்ட 1 year ஆகிடுச்சு பிகாஸ் ஆஃப் த COVID-19 ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், ட்ராவலிங் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஸோ இன்றைக்கி காலையில் தான் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்தார், வந்து இதை கொடுத்துட்டு போனார். ஸோ இன்றைக்கி நம்ம இதை டக்குன்னு அன்பாக்சிங் பண்ணலாம். ஏன்னா என்னால் இதுக்கு மேலே சத்தியமாக வெயிட் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஆல்ரெடி 1 year வெயிட் பண்ணிட்டேன். ஸோ இது எப்படா கிடச்சி, இது எப்படா அன்பாக்சிங் பண்ணி எப்படா அடுத்த ட்ராவல் இல்லைனா பைக் ரைடிங் போகலான்னு காத்துன்னு இருக்கிறேன். ஸோ வாங்க டக்குன்னு போயிடலாமா? ஸோ அலாங் வித் திஸ் GoPro ஸ்பெஷல் பண்டல் நான் ஆர்டர் பண்ணது இன்னும் ஒரு 2 ப்ராடக்ட்ஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் டூவல் பேட்டரி சார்ஜர் ப்ளஸ் பேட்டரி, அப்புறம் இட்ஸ் GoPro Floaty. ஸோ இது 2 பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்னென்னு. ஸோ அது முன்னாடி நம்ம டக்குன்னு அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ திஸ் இஸ் GoPro Hero9 Black. ஸோ இதுக்கு முன்னாடி வெர்ஷன் வந்து GoPro Hero 8. ஸோ அது சப்போஸ் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. they didn't give a casing like this. ஸோ இது வந்து this casing I think GoPro Hero9லேருந்து தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் இட்ஸ் லுக்ஸ் வெரி ப்ராமிசிங். ஸோ இது உள்ள ஸோ திஸ் இஸ் த பண்டில், சாரி திஸ் இஸ் த பண்டில். ஸோ அந்த பண்டிலுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 32 GB SanDisk மெமரி கார்டு, மேக்னெட்டிக் ஸ்வைவல் கிளிப். இதை பற்றிலாம் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் என்னென்னு. அதுக்கப்புறம் இந்த USB கேபிள் ப்ளஸ் GoPro மவுண்ட்ஸ் ப்ளஸ் Floaty, அது கூட ஒரு GoPro பேட்டரி ப்ளஸ் ஃபைனலாக நம்ம தலைவர் வந்துட்டார்ப்பா. இவர் தான் GoPro Hero9 Black. எவ்வளோ டைனியாக சூப்பராக இருக்குல்ல? ஸோ ப்ளஸ் இந்த பவுச்சில் பார்த்தீங்கன்னா there are some GoPro stickers which can stick it on your bikes or on your helmets or wherever you like it, and some user manual இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம அப்புறம் படித்து பார்த்து என்னென்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இது தாங்க. ஸோ திஸ் இஸ் த bundle of joy, GoPro Hero9. ஸோ திஸ் மேக்னெட்டிக் ஸ்வைவல் கிளிப், இதோட பர்பஸ் என்ன அப்படின்னா, you have a provision to mount your GoPro. ஸோ இங்கே நீங்கள் மவுண்ட் பண்ணிவிட்டு திஸ் இஸ் லைக் அ கிளிப். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். திஸ் இஸ் அ கிளிப் அண்ட் இட்ஸ் அ வெரி நார்மல் மாதிரி கிடையாது, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அதோட என்ன சொல்கிறது, அதோட அழுத்தம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இட்ஸ் லுக் வெரி ஸ்டர்டி, நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ when you are going for a day hike இல்லை ட்ரெக்கிங் போகிறீங்க இல்லை பைக்கிங் போகிறீங்க அப்படின்னா you will be having your backpack or a sling bag or whatever it is. ஸோ உங்கள் பேக்கில் வந்து அந்த ஷோல்டர் ஸ்ட்ராப் வருது இல்லைங்களா? ஸோ you can just clip it on your strap and you can mount your camera here and then you can make video or do a photography on the go. So அதோட purpose, that's the purpose of this magnetic swivel clip. இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஆக்சுவலி இதோட பேக் சைடு இருக்குது இல்லைங்களா? ஸோ இட் ஹஸ் காட் அ மேக்னெட். இட்ஸ் அ பவர்ஃபுல் மேக்னெட். எப்படி காமிக்கிறது? சி, ஸோ இந்த மேக்னெட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ கோயிங் ஆன் யுவர் பைக், ஸோ உங்கள் பைக் டேங்க் மேலே வந்து ஜஸ்ட் யூ பேஸ்ட் இட். இதை தவிர வேறு எந்த மவுண்டிங் ஆக்சசரிஸும் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட் மவுண்ட் இட் ஆன் யுவர்
fuel tank, and then you just mount your camera on whatever angle you want, and then you just shoot your video. So that's all about this magnetic swivel clip, and including to this they have given some mounting accessories. So that's it. So this is your case. So any trip plan, it's very easy to carry. So keep உங்களுக்கு என்னென்ன accessories தேவையோ அதெல்லாம் ஃபுல்லாக தூக்கி போட்டுட்டு just zip it and you're ready to go. So இதுதான் அந்த bundle. So now it's a dual battery charger plus battery. So dual battery though, and the GoPro battery plus so it's a battery you can charge for a dual battery charger for GoPro Hero9, and along with that they have given this USB cable for charging your camera. So along with that they have given some manual. So நம்ம இத பத்தி அப்புறம் படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பேட்டரி சார்ஜர். ஸோ இதில் வந்து நீங்கள் 2 பேட்டரி அட் அ டைம் சார்ஜ் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த யூஎஸ்பி கேபிள் இட்ஸ் காம்பேட்டபிள் வித் எனி யூஎஸ்பி ட்ரைவ், லைக் அவங்க நார்மல் மொபைல் அடாப்டர் இல்லை லேப்டாப் யூஎஸ்பி போர்ட்டில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இட்ஸ் வெரி ஹேண்டி அண்ட் இட்ஸ் வெரி காம்பேட்டபிள். ஸோ அட் அ டைம் நீங்கள் 2 பேட்டரி சார்ஜ் பண்ணலாம். ஸோ நான் எக்ஸ்ட்ரா 2 பேட்டரி நான் வாங்கியிருக்கேன். இன்னும் எதுக்கு அப்படின்னா, ஆக்சுவலி வந்து நீங்கள் GoPro வாங்கினீங்கன்னா எனி GoPro இட் கம்ஸ் வித் அ சிங்கிள் பேட்டரி. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இட் கம்ஸ் வித் அ சிங்கிள் பேட்டரி. ஸோ நீங்கள் GoPro வாங்கினீங்கன்னா சிங்கிள் பேட்டரியோட வரும். இந்த பேட்டரி வந்து நீங்கள் GoPro உள்ள வந்து ஒரு ஸ்லாட் இருக்குது, அதில் நீங்கள் போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அது என்ன எப்படின்றத பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு வந்து ஆக்சுவலி 1 பேட்டரி பார்த்தா என்னன்னா, when you guys go for any day hike இல்லைனா ஒரு பைக் ட்ரிப் போகிறீங்க இல்லைனா ஒரு அவுட்டோர் ஷூட்டிங் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐ திங்க் சிங்கிள் பேட்டரி இட் கம்ஸ் நியர்லி 1.5 to 3 hours நினைக்கிறேன். when you are shooting in 4K இல்லை 5K வீடியோஸ் ரெக்கார்டிங் பண்ணுறீங்க இல்லைனா ஹெச்டியில் ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னா I think it should come between 1 to 1.5 hours. Again, this is not the exact number. நான் கேள்விப்பட்டது இல்லை நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டது இல்லை மற்ற யூடியூபர்ஸ் இல்லை மற்ற பேர் ரிவ்யூ பண்ணதை வச்சு நான் சொல்கிறேன். அதனால தான் நான் வந்து எக்ஸ்ட்ரா 2 பேட்டரி வாங்கியிருக்கிறேன். ஸோ நீங்கள் 3 பேட்டரி ஃபுல் சார்ஜ் போட்டுருந்தீங்கன்னா you are ready to go anywhere and you can make as many videos or as many photo shoots as possible without any headache. So that makes your life very easy. Obviously இது ரெண்டுத்துக்கும் I paid it extra. So each battery வந்து காஸ்ட் பார்த்தீங்கன்னா, சாரி ஏன்னா நான் ஆர்டர் பண்ணி 1 year ஆச்சு. ஸோ காஸ்ட் எல்லாமே மறந்து போச்சு. ஸோ அதுக்கு தான் ஜஸ்ட் இங்கே நான் எழுதி வச்சுருக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டுவல் பேட்டரி சார்ஜர் அண்ட் ஸ்பேர் பேட்டரி வந்து $50 ஆச்சு, எக்ஸ்ட்ரா $50. ஸோ நெக்ஸ்ட் ஃப்ளோட்டி ஓப்பன் பண்ணிடலாம். Wow. Okay, some manual is there. It's look amazing and it's a very good fluorescent orange color. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ஆக்சுவலி நான் என்னத்துக்கு இந்த பண்டில் ஆர்டர் பண்ணேன், நான் நினச்சதை வெறும் கேமரா மட்டும் வாங்கியிருக்கலாம். எதுக்கு நான் இந்த பண்டில் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி நான் சொன்ன மாதிரி 1 year பிஃபோர் செப்டம்பர் 2020 ஆர்டர் பண்ணேன். ஸோ நான் இந்த பண்டில் ஃபுல்லாக ஆர்டர் பண்ணும்போது ஐ திங்க் த ரேட் இஸ் சம்வேர் அரவுண்ட் $250 நினைக்கிறேன். அகைன் எனக்கு ஷோராக தெரியல, மறந்துட்டேன் நான். ஸோ இப்போதைக்கு இதே சேம் நீங்கள் பண்டில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 year ஆச்சு. ஸோ GoPro யூஎஸ் வெப்சைட்டில் இட் இஸ் $400. அதே நீங்கள் இந்தியாவில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா யூ ஹவ் டு பே $500 ஃபார் திஸ். ஸோ என்னோட லக்கு நான் 1 year முன்னாடி ஒரு ஆஃபர் டீல் ஓடிட்டுச்சு. ஸோ அப்போ வந்து நான் கம்மி ரேட் கொடுத்து வாங்கிட்டேன். அலாங் வித் டுவல் பேட்டரி சார்ஜர் ப்ளஸ் இந்த கேமரா கேசிங் வாங்கியிருந்தேன். ஸோ தட்ஸ் இட். ஸோ தட்ஸ் ஆல் அபவுட் திஸ் GoPro Hero9 அன்பாக்சிங். இதுக்கு மேலே சத்தியமாக நல்லா வெயிட் பண்ண முடியாது. எப்படா இந்த GoPro எடுத்துன்னு போயிட்டு
வீடியோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கான டைம் வந்துச்சு கரெக்டாக. ஸோ பார்க்கலாம். அந்த வீடியோஸ் நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனி சஜஷன்ஸ் ஆர் ஃபீட்பேக் ஆல்வேஸ் வெல்கம். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஐ வில் ரிப்ளை டு ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் யுவர் கமெண்ட்ஸ். ஸோ அது வரைக்கும் ப்ளீஸ் பி சேஃப், ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். சியர்ஸ், ஹாப்பி நியூ இயர், பாய்.